செண்பகம். செண்பகம் முல்லை நிலத்திற்குரிய பறவையாகும். இது ஒரு அமைதியான பறவை. கருப்பு நிற உடலும் காவி நிற செட்டையும் உடையது. இதன் கண்கள் செந்நிறமாக இருக்கும். இது காகத்தைப் போன்ற தோற்றமுடையது, ஆனால் அழகானது. இது குயிலினத்தைச் சேர்ந்ததாக இருந்தாலும் காகத்தின் கூட்டில் முட்டையிடுவதில்லை. தானே கூடு கட்டி குஞ்சை பாதுகாக்கும். செண்பகம் மற்றைய பறவைகளை விட வேறுபட்ட பண்பை கொண்டது. அதாவது பறவைகள் குளிர்காலத்தில் வெப்பமான இடங்களை தேடிச் செல்லும். ஆனால் செண்பகம் எந்த சூழலிலும் தான் வாழும் இடத்தை விட்டு வேறு எந்த இடத்திற்கும் செல்வதில்லை. தான் இருக்கும் இடத்திலேயே வாழும். செண்பகம் புழு பூச்சிகளை உணவாக உண்ணும். இந்த பறவை யாருக்கும் தீங்கு செய்வதில்லை. எந்த பறவைக்கும் இல்லாத தனிப்பெருமை தமிழர்களிடம் செண்பகத்திற்கு உண்டு. இது தமிழீழத்தின் தேசிய பறவையும் ஆகும். இலக்கியங்களிலே செண்பகத்தை செம்போத்து என்றும் செங்காகம் என்றும் அழைப்பர். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி.